இப்போ நம்ம பார்க்குறது சாமி படம் போட்ட ஃப்ரிட்ஜ் மேக்னெட். இந்த மாதிரி பேக் சைடில் வந்து மேக்னெட் ஃப்ரிட்ஜில் ஒட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் நம்மக்கிட்ட வெவ்வேறு சாமி படங்கள் போட்ட மாதிரி இருக்குது. இது பார்த்திங்கன்னா லக்ஷ்மியும் குபேரர் இருக்க மாதிரி பொற்காசுகளோட. அடுத்தபடியாக நம்ம அண்ணாமலை திருவண்ணாமலை சிவன் இருக்க மாதிரியும் பின்னாடி வந்து மேக்னெட் இருக்குது. அதுக்கப்புறமா கிருஷ்ணர். ஸோ இந்த மாதிரி கோல்டு ஃபினிஷில் கிருஷ்ணர் வந்து இருக்காங்க. காமாட்சி அம்மன். ஸோ இந்த மாதிரி நிறைய மாடல்களில் இருக்காங்க. பெரும்பாலும் லக்ஷ்மியும், இது பார்த்திங்கன்னா முருகர். ஸோ ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு நிறைய பேர் இந்த மாதிரி கேட்குறீங்க. சிம்பிளாக நீட்டாக கொடுக்கணுன்றவங்க நீங்கள் வரவங்களுக்கு நீங்கள் தாம்பூலம் பையில் வந்து இதுமாரி போட்டு கொடுக்கலாம். வெறும் 40 ரூபா தான் ஒரு பீஸ் வரும். ஸோ ஃப்ரிட்ஜு மேக்னெட்டில் ஏதாவது இரும்பில் வந்து வச்சிங்கன்னா இது வந்து ஒட்டிக்கும். ரிட்டர்ன் கிஃப்ட்டோ இல்லை யாருக்காவது ஞாபகார்த்தமாக ஏதாவது கிஃப்ட் மாரி வாங்கி கொடுக்கணும்னு வச்சிங்கன்னா இந்தமாரி நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். நம்ம கடையில் இந்தமாரி